லவ் பேர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் சிங்கிள் பறவையாக உங்கள் பக்கத்துலேயே வச்சு நீங்கள் வளர்க்க போகிறீங்க, இல்லை டேர்ம்டு பேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீங்கள் கையிலேயே வச்சு பழக்கக்கூடிய பறவைகள் அப்படின்னா நீங்கள் சிங்கிள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பேரா வாங்கி கூண்டில் வளர்க்குறதா தான் பேரா வளர்க்குறது ரொம்பவே பெஸ்ட்டு. எல்லாருக்குமே ரொம்ப அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இது, லவ் பேர்ட்ஸ் ஆனா பெண்ணா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. ஸோ ஆனா பெண்ணான்னு கண்டுபிடிக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா இந்த சாக்லேட் ப்ரௌன் கலர், டார்க் ப்ரௌன் கலர், அதே போல் வந்து டார்க் ப்ளூ, இந்த கலர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்ணோட மூக்குக்கு மேலே சேரான்னு சொல்லுவாங்க அதில் இருக்கும். ஆணுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலராகவும் இல்லை வைப்ரண்ட் கலராகவும் இருக்கும். இதை வச்சு தான் நீங்கள் ஆனா பெண்ணான்றதை டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும் மோஸ்ட்லி. அடல்ட் ஆர் செமி அடல்ட் இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, செமி அடல்ட் பேர்ட்ஸுக்கு வந்து அந்த மூக்குக்கு மேலே அந்த வெள்ளை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கலர் டிஃப்ரென்ஷியேஷன் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், அதுக்கு பேர் சியரா. அந்த சியரா மேலே பார்த்தீங்கன்னா பார்ஸ் மாதிரி வரி வரியாக கோடுகள் இருக்கும். அந்த கோடுகள் இருந்துச்சு அப்படின்னாலே அது வந்து பார்த்திங்கன்னா செமி அடல்ட். இன்னும் அடல்ட் ஸ்டேஜ் வரல அப்படின்றத வந்து நீங்கள் கிளியராகவே தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பறவையோட சைஸை வச்சும் நீங்கள் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம், பறவையோட உருவத்தை வச்சும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். லவ் பேர்ட்ஸை வளர்க்க வந்து எந்த வகையான கூண்டுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உயரமாக இருக்கிற கூண்டுகளை கம்பேர் பண்ணுறதை விட அகலமாக இருக்கிற கூண்டுகளை தான் வந்து லவ் பேர்ட்ஸ் வந்து ரொம்பவே ப்ரிஃபர் பண்ணோம். ஏன்னா பறவைகள் வந்து அதிகமாக பறக்க ஆசைப்படும், உள்ளுக்குள்ளேயே வந்து கூண்டுலேயே வந்து அதிகமாக பறக்கிறதுக்கு வந்து லவ் பேர்ட்ஸ் ஆசைப்படும். ஸோ அகலமாக இருக்கிற கூட மினிமம் ஒரு 30 இன்ச்சு அகலம் இருக்கக்கூடிய ஒரு கூண்டு இருந்ததுன்னா நம்மளோட லவ் பேர்ட்ஸ் ரொம்பவே ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அது உள்ள வரும். லவ் பேர்ட்ஸ் கூண்டுக்குள்ளே வந்து பிளாஸ்டிக் சம்மந்தமான பொருட்கள் எதுவும் வைக்காதீங்க. ஏன்னா அதோட உடல்நிலை கெட்டுறதுக்கு அது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். மர சம்மந்தப்பட்ட பொருட்கள்லேயே டாய்ஸ், சின்ன சின்ன டாய்ஸ் இருக்குது, அந்த மாதிரியான டாய்ஸு, நீங்கள் வைக்கக்கூடிய ஸ்டிக்கு, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக கரெக்டாக என்னென்ன வைக்கலான்றதை பார்த்து வச்சிங்க அப்படின்னாலே லவ் பேர்ட்ஸ் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும், ஃபாஸ்ட்டாக ப்ரீடிங்கும் ஆகும். அவுட்டோர், அதாவது வீட்டுக்கு வெளியே நீங்கள் கூண்டு வச்சு வைக்கிறீங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் வந்து 40 டிகிரி செல்சியஸ் ஃபாரன்ஹீட் வரைக்கும் தாங்கக்கூடியதாக தான் இருக்கும் பறவைகள். ஸோ அதிகமான உஷ்ண காற்று இல்லாத பட்சத்தில் இது வீட்டுக்குள்ளே வச்சு நீங்கள் வளர்க்குறீங்கன்னா 60 முதல் 75 ஃபாரன்ஹீட் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் லவ் பேர்ட்ஸ் வந்து தாங்கக்கூடியது தான். ஸோ அதுக்கு மேலே வெப்பம் அதிகமாக போகும்போது தான் பறவைகளோட உடல்நிலை குறை காரணமாக வந்து பறவைகள் இறக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குற கேள்வி தான் இது. ஸோ லவ் பேர்ட்ஸ் வந்து தண்ணி குடித்தும் பார்க்கல, அது எப்படி குளிக்கிறதே நான் பார்த்ததில்லைன்னு சொல்கிறீங்க. ஸோ நீங்கள் தண்ணி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வைக்கிறீங்களோ, சுத்தமான தண்ணீரில் மட்டும்தான் லவ் பேர்ட்ஸ் குடிக்கவும் செய்யும், குளிக்கவும் செய்யும். அதே போல் எல்லா லவ் பேர்ட்ஸுமே ஒரே பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணியில் குளிக்குமானா குளிக்காது. அதுக்கு டிஃப்ரெண்ட் விஷயங்கள் வைக்கணும். ஒரு கிண்ணத்தில் வெறும் புல்லுங்களை போட்டு அதில் பாதி தண்ணி வச்சிங்கன்னா அதில் குளிக்கக்கூடிய லவ் பேர்ட்ஸ் இருக்குது. வைக்கப்புல் போட்டு தண்ணி ஊற்றி வச்சிருந்தீங்கன்னா அதில் குளிக்கும். ஸோ ஒரு லவ் பேர்ட்ஸ் வெறும் தண்ணியில் கூட குளிக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி வச்சு பாருங்கள். இல்லைன்னா ஸ்ப்ரே பாட்டில் மூலயமா உங்களோட லவ் பேர்ட்ஸை ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் லவ் பேர்ட்ஸோட இறகுகள் அதிகமாக உதிரத்துக்கு காரணம் வந்து 2 இருக்கும். ஒன்று வந்து பறவை தன்னைத்தானே வந்து இறகுகளை வந்து எடுத்து போடுதான்னு பாருங்கள். அப்படின்னா அது சீசனுக்கு தகுந்தாற் போல் அதோட இறகுகளை அதுவே எடுத்து போட்டு புது இறகுகள் வரும், அது பறவைக்கு ரொம்ப நல்லது. இல்லை மற்ற பெரிய பறவைகள் இருந்து அந்த பறவைகள் வந்து லவ் பேர்ட்ஸ் அடித்து அதோட இறகுகள் பிக்குதான்னு பாருங்கள். அந்த மாதிரி இருந்ததுன்னா பறவையை பிரிச்சுடுங்க. மறுபடியும் அதே கூண்டில் போட்டிங்கன்னா அந்த பறவை அந்த சின்ன பறவையை அடித்து இறகுகளை பிரித்து சாகடிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தானாக இறகுகள் உதறது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அது பறவைக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயம்தான்.
சராசரியாக ஒரு லவ் பேர்டு ஆயுட்காலம்னு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 2 வருஷத்துலேருந்து 14 வருஷம் வரைக்கும் ஒரு லவ் பேர்ட்ஸோட உயிர் வாழ முடியும். ஸோ இதுக்கு இடைப்பட்ட காரணத்தில் ஒரு லவ் பேர்ட் சாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அதுக்கு ஏதாவது இன்ஜூரி ஆகிருக்கும், ஏதாவது காயம் பட்டிருக்கும், அதை கவனிக்காமல் விட்டுருப்போம், இல்லை ஜன்னலோட சத்தம், ஜன்னல் பக்கத்தில் வச்சுருப்பீங்க, அதிர்ச்சி காரணமாக இருக்கக்கூடிய பறவைகளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் பறவைக்கு ஏற்ற சூழலில் கரெக்டான உணவு வகையோடு நீங்கள் கொடுத்து கரெக்டாக பார்த்துக்கிறீங்கன்னா கண்டிப்பாக மினிமம் 2லேருந்து 14 வருஷம் வரைக்கும் ஒரு லவ் பேர்ட்ஸால் உயிர் வாழ முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. லவ் பேர்ட்ஸால் பேச முடியுமா? கண்டிப்பாக லவ் பேர்ட்ஸாலையும் பேச முடியும். மற்ற பறவைகள் போல லவ் பேர்ட்ஸும் பேசும். ஆனால் அது குரூப்பாக இருக்கும்போதோ இல்லை பேராக இருக்கும்போதோ நீங்கள் பேச ட்ரெயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ட்ரெயின் ஆகாது. சிங்கிள் லவ் பேர்டாக வச்சு நீங்கள் வீட்டுக்குள்ளேயே டேம் பண்ணி வளர்க்குறீங்க அப்படின்னா, வீட்டுக்குள்ளே பறக்கிறதுக்கான சூழ்நிலை இது எல்லாமே கொடுத்து வளர்க்குறீங்க அப்படின்னும்போது கண்டிப்பாக அந்த லவ் பேர்ட்ஸை உங்களால் பேச வைக்க முடியும். அது பேசும். இது போன்ற தகவல்கள்லாம் உங்களுக்கு இன்னும் மேலே வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்வினி பேர்ட் ஃபார்ம்ஸ்.